ஹலோ வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே சினிமாவில் பார்த்துருப்போம் குதிரைகள் வந்து மனுஷங்களை காப்பாற்றுற மாதிரி. ஆனால் இங்கே அப்படியே ஆப்போசிட்டில் நடந்திருக்குங்க. என்ன ஃபேக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் 3 மைல் தூரம் வரைக்கும் ஒரு குதிரையை வந்து தன்னோட தோளில் வந்து சுமந்துட்டு போயிருக்காங்க. இது பொய்ன்னு நினைக்காதீங்க, நிஜமாலே உண்மை. என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குதிரையை வந்து பாம்பு கடிச்சிருக்கு. அது உயிரை காப்பாற்றுறதுக்காக அந்த குதிரையை வளர்த்தவர் 3 மைல் தூரம் வரைக்கும் தன்னோட குதிரையை தோல் மேலே சுமந்து தூக்கிட்டு போயிருக்காருங்க. அடுத்த ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பையனோட அப்பா அம்மா அவங்க 2 பேரும் ஒரே டைமில் இறந்துருக்காங்க. அந்த பையன் அதுக்கப்புறமும் என்ன சொல்கிறான்னா, எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் எப்போவுமே உட்காந்துருக்கா மாதிரி வீட்டுக்கு வெளியே இருக்கிற ஈஸி சேரில் இன்னமும் உட்காந்துட்டு எங்களை பார்த்துட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டவுடனே பக்கத்தில் இருந்தவங்களுக்கு, சுற்றி இருந்தவங்களுக்கு, அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ரொம்ப பயந்துட்டாங்க. அவங்க சொல்கிறத நம்பவே முடியல. ஸோ அந்த பையன்கிட்ட எங்கே உங்கள் அப்பா அம்மா உட்காந்துருக்கிறத காட்டு அப்படின்னு சொன்ன உடனே அந்த பையன் என்ன பண்ணியிருக்கான்னா, கூகுள் மேப்பில் அவங்க வீட்டை சர்ச் பண்ணி அந்த ஃபோட்டோவை எடுத்து காட்டியிருக்கான். அவன் சொன்ன மாதிரியே அவங்க அப்பாவும் அம்மாவும் அந்த கூகுள் மேப்பில் இன்னும் அந்த இடத்துல உட்காந்துட்டு டீ குடிச்சிட்டு அவன் வர்றதை வேடிக்கை பார்க்குற மாதிரியே இருக்குங்க. இந்த ஃபோட்டோவை நீங்களே பாருங்களேன். அடுத்த ஃபேக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபோட்டோகிராஃபர் என்ன பண்ணியிருக்காருனா, பல இடங்கள் ட்ராவல் பண்ணி நிறைய இடத்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காரு. நிறைய மனுஷங்களை ஃபோட்டோ எடுத்துருந்துருக்காரு. அப்படி தான் ஒரு மிருகத்தை ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லி ஒரு மாட்டை ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அந்த மாடை ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் தான் அவருக்கு என்ன தெரிஞ்சிருக்குன்னா, அந்த மாட்டுக்கு வெறும் 2 கண்ணு மட்டும் இல்லைங்க, அதுக்கு நெத்தியில் இன்னொரு 3வது கண்ணும் இருந்திருக்குங்க. அதை பார்த்து அவர் ரொம்ப மிரண்டுட்டார். எனக்கே அந்த ஃபோட்டோ பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருந்துச்சு. நீங்களே பாருங்களேன். அடுத்த ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணு தன்னோட அப்பா இறந்ததுக்கப்புறமா அவர் யூஸ் பண்ணிட்டு இருந்த பர்ஸில் இருந்த பொருட்கள்லாம் வெளியே எடுத்து பார்த்துட்டு இருந்தா. அப்போ அவளுக்கு ஒரு பொருள் கிடச்சிது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காஞ்சி போன பூ. அதுவும் ஒரு பிளாஸ்டிக் கவருக்குள்ளே ஒட்டிகிட்டு இருந்தது. அதை பார்த்தவொடனே இது எதுக்காக நம்ம அப்பா வச்சுருக்காருன்றதுக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் அந்த பிளாஸ்டிக் கவர் மேலேயே ஏதோ எழுதியிருந்தது. அது படித்ததுக்கப்புறம் தான் அவருக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. அந்த பொண்ணு 8 வயசாக இருக்கும்போது தன்னோட அப்பாக்காக ஒரு பூ பறித்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கா. அவங்க அப்பா அவங்க பொண்ணு கொடுத்தது அப்படின்னு சொல்லி 20 வருஷமாக அதை பத்திரம் பண்ணி வச்சுருந்தாருங்க. இதை பார்த்த உடனே அவளால் அழுகையே தாங்க முடியல. அந்த பொண்ணு ரொம்ப தேம்பி அழுதுருக்கா. ஒரு அப்பாவோட லவ்ன்றது கண்டிப்பாக அதை வந்து மெஷர் பண்ணவே முடியாதுங்க. அப்படிப்பட்ட ஒரு லவ் தான். அடுத்த ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எதை ரொம்ப நெருக்கமான இடம் அப்படின்னு சொல்லுவோம்னா, மக்கள் எங்கே ஒரே இடத்துல கூடி ஒன்றா வாழ்கிறாங்களோ அது ரொம்ப பாப்புலேட்டடான சிட்டி, பாப்புலேட்டடான ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருக்கீங்க. ஏன் நம்ம நார்த் மெட்ராஸ் சைடில் கூட எல்லாருமே பக்கத்தில் வீடு கட்டி ரொம்ப நெருக்கமாக வாழ்ந்துருக்கிறத நீங்கள் பார்த்துருக்கீங்க. இதெல்லாம் ஒரு பெரிய நகரத்துக்குள்ளே நடக்கிறது ரொம்ப சாதாரணமாங்க. ஆனால் உலகத்திலே வந்து ரொம்ப பாப்புலேட்டடான ஐலாண்ட் எதுன்னு தெரியுங்களா? ஆமாங்க, இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஐலாண்ட் இருக்குது. அது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்ரிக்காவில் இருக்க விக்டோரியா லேக் பக்கத்தில் இருக்க மியிங்கோ ஐலாண்ட் அப்படின்ற ஒரு தீவில் தாங்க இப்படி ஒரு க்ரௌடடான மக்கள் வந்து ஒன்றா சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த ஃபோட்டோவை பாருங்களேன். அடுத்த ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்ஸ்டாகிராமில் அதிகமாக ரீல்ஸ் பண்ணுற ஒரு பர்சனாக இல்லை ரீல்ஸ் பார்க்குற ஒரு பர்சனாக இருந்தீங்கன்னா இது ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். ஆனால் தயவு செஞ்சு இதை ட்ரைலாம் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ரீல்ஸ் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பேய் இருக்குதுன்றதை நீங்கள் நம்புவீங்க. இதை நீங்களே பாருங்களேன். ஓகே பஸ், உங்களுக்கு இந்த ஃபேக்ட்ஸ் இந்த வீடியோலாம் பிடிச்சிருக்கோன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது போல் மேலும் அப்டேட்ஸ், ஃபேக்ட்ஸ், நியூஸ்லாம் தெரிஞ்சுக்க லைக், ஷேர், கமெண்ட் டு 3 மச் யூடியூப் சேனல். மறக்காமல் பெல் ஐகானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் வந்து மீட் பண்ணுறேன். ஓகே, பாய்.